பூவார் ரிசோர்ட்டில் இப்போ இந்த நம்ம திருப்பி வந்துட்டுருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம ஏற்கனவே இறங்குற இடத்த நெருங்கிட்டோம். இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுவோம். இந்த இடத்துல கொஞ்சம் நிறைய போட்ஸ் ஓடுது. வெயில் இப்போ கூட குறையலை. ஒரு 3 மணி போல் நாங்கள் வந்திருப்போம்னு நினைக்கிறோம். நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ண ஒரு 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் நல்லா இருக்கும். அங்கேயும் தான் ஒரு போட்டு போகுது. வெயில் இருக்கிறத தெரிஞ்சது. அவங்க மேலே ஒரு இது வச்சுருக்காங்க, இல்லை ஒரு ரூஃப் மாதிரி. அதனால் நல்லது. அந்த கூரையினால் நமக்கு வெயிலின் தாகம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இல்லை ஓப்பன் போட்டில் போயிருந்தால் அப்படியே வெந்து போயிருப்போம். நம்ம இறங்கின உடனே குளிச்சு தான் ஆகணும். வேறு எங்கேயும் போக முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்திருக்கேன். பக்கத்தில் நிறைய மரஞ்செடி கொடி தென்னை மரங்களெல்லாம் இருக்குது. ட்ரிவாண்ட்ரம் ஏர்போர்ட்டுக்கு அந்த நீங்கள் ஃப்ளைட்டில் லேண்டிங் ஆகும்போது ஏரியல் வியூவில் பார்த்தாலும் அப்படி தான் இருக்கும். அங்கே அப்படி ஆற்றுல நான் கையில் தண்ணியை தொட்டு பார்த்தேன். அந்த போட்டில் இருந்து என்ஜின்லேருந்து வர தண்ணி அது. இங்கே வரும்போது நம்ம கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டோம்னா அது உள்ள ஒரு எக்ஸாம்பிள். நிறைய போட்டு திருப்பி போயிட்டுருக்கு. 1-2 போட்டு வந்துட்டு இருக்குது. இடையில சின்ன சின்ன கடைகள் மாதிரியெல்லாம் வச்சு, ரிசோர்ட் மாதிரியெல்லாம் சின்ன சின்ன கடைகள் மாதிரியெல்லாம் வச்சு அதை கைவிடப்பட்டிருக்கு. சரியான லாபம் இல்லாதனாலேயே என்ன தெரியல. போட்டில் வரவங்க இந்த வழியில் இறங்குவாங்கன்னு பார்த்துருப்பாங்க. ஆனால் இந்த வழியில் கொஞ்சம் இருக்குது. யாரும் அவ்வளோவா இறங்குனது பார்த்ததில்ல. பூவார் அந்த பீச், அந்த பேக் வாட்டர் பீச் இருக்குல்ல, அங்கே தான் நிறைய பேர் இறங்குறாங்க. இதுலேயும் நிறைய வழியில் சின்ன சின்ன அந்த போட்ஸ் எல்லாம் தெரியுதுல்ல, ஸ்விம் பண்ணலாம். அங்கெல்லாம் போட்டிங் சென்டர் நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. பூவார் போட்டிங்னு அடித்தாலே உங்களுக்கு வருங்க. அதில் நல்ல பேக்கேஜை நீங்களே தேர்ந்தெடுக்கலாம். ஒரு 2 ஃபேமிலியாக வந்தாலும் ஒரு 4,500 ரூபாய்க்குள்ள 1 ஹவரில் முடிச்சிடலாம். 2 ஹவர்ஸ் நினைக்கிறேன். 1 ஹவர்னா 3,500 முடித்தா நல்லா இருக்கும். ஷேர் பண்ணிக்கலாம். 3-4 போட்டு போயிட்டுருக்கு. அதில் ஒரு பிரிட்ஜ் வருது. இதெல்லாம் இரும்பு பாலமாக போட்டிருக்காங்க ஆற்றுல. இரும்பு பாலம் என்னென்னா ஒரு இது என்னென்னா, அங்கேருந்து இதை ஃபேப்ரிகேட் கொண்டு வந்து இங்கே ஃபிட் கூட பண்ணிடலாம். சின்ன சிமெண்ட் இந்த கான்க்ரீட் ஒர்க்கு 2 சைட்லையும் பண்ணிவிட்டு அதை ஃபிட் பண்ணிடலாம். அது நல்ல ஒரு இது, நாள் பிடிக்காது. கான்க்ரீட் பாலத்துக்கு மேலே ரோடு அது எப்படி போட்டிருப்பாங்கன்னு நான் பார்க்கல. ரோடு இதை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இதை இன்ஸ்டால் பண்ணிட்டு அதுக்கு மேலே ரோடு போட்டிருப்பாங்க. கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடியும். இல்லை சப்போர்ட்ஸ் எல்லாம் இந்த ஆற்றுக்குள்ளே மற்ற இரும்பு இல்லாமல் வேறு இதில் போட்டால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது போட்டிங் சென்டர்ஸு, மற்றபடி சின்ன சின்ன இதெல்லாம் இருக்குது. இரும்பு பாலம் இல்லை, இது பிரிட்ஜு தான், காங்கிரீட் பிரிட்ஜ் தான். நான் தூரத்துலேருந்து பார்க்கும்போது இரும்பு பாலம்னு நினச்சேன். இந்த பயணம் கொஞ்சம் த்ரில்லாகவும் இருக்குது, பார்த்துக்கோங்க.